ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு Daddyson. இன்றைக்கி ஏலகிரி அட்வென்ச்சர் பார்க்கில் என்னென்ன ஈவெண்ட் இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 வீல் பைக் ரைடு. இது வந்து ஒரு ரவுண்டு போய்ட்டு வரதுக்கு 200 ருபீஸு. நேராக அதை தெரிஞ்சுங்க, அது எண்டு, அந்த எண்டு வரைக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றதுக்கு 200 ருபீஸு. நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா நம்ம இந்த மாதிரி வண்டியெலாம் வாங்கி ஓட்ட முடியாது இல்லையா. அப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பார்க்கில் வந்தோம்னா இது ஒரு ரவுண்டு ஓட்டி என்ஜாய் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேலே பார்த்திங்கன்னா அந்த ரோப்பில் ட்ராவல் பண்ணுறது. அதே மாதிரி அந்தாண்ட பார்த்திங்கன்னா அந்த பாருங்க, அந்த ஏர் பலூனுக்குள்ளே நம்மளை உட்கார வச்சு ரொட்டேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜம்பிங் இருக்குது, ரோப் ஜம்பிங்கு. இது எல்லாமே என்ஜாய் பண்ணலாம் இந்த பார்க்குக்குள்ளே வந்தீங்கன்னா. பெரியவங்களுக்கு இருக்கா, வழியாக இருக்குண்டா. அப்படியே பார்த்திங்கன்னா அந்த இன்னொரு அட்வென்ச்சர் ஈவெண்ட் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேஃப்டி இதை கிளாம்பெல்லாம் போட்டு நம்ம வந்து சேஃப்டி பெல்ட்டெல்லாம் போட்டு மேலே கிளாம்ப் பண்ணி விட்ருவாங்க. நம்ம வந்து இது வழியாக அப்படியே நடந்து வரணும். இது மேலே அந்த லேடர் அது இது வழியாக நடந்து ஒரு ரவுண்டு, ஒரு சர்க்கிள் போயிட்டு வரணும். அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இருக்குது. ஸோ அட்வென்ச்சர் வர்றவங்களுக்குலாம் இது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வால் மவுண்ட் கிளைம்பிங் இருக்குது. இது வந்து வால் மவுண்ட் கிளைம்பிங்னுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே ஏறி அந்த பெல்லை அடிக்கணும். இது வந்து 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஒரு அட்வென்ச்சர் ஈவெண்ட்டு. என்ஜாய் பண்ணுறோம், என்ஜாய் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அப்படியே தான் போகணும். இன்னும் கொஞ்சம் தான் ஏறு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கான ஏர் பலூனில் ஃபில் பண்ண ஒரு ஈவெண்ட், அட்வென்ச்சர் ஈவெண்ட்டு. அதில் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள விட்டோம்னா அது ஒன்லி குழந்தைகள் மட்டும்தான் அலவுடு. அதில் குழந்தைங்கள விட்டால் அவங்க நல்லா ஏறி ஜம்ப் பண்ணி ஸ்கேட்டிங் பண்ணி, ஸோ இதில் வந்து அவங்களுக்கு அடிப்படாது, தைரியமாக விடலாம். அந்த மாதிரி 2 ஈவெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெயின் பால் ஃபயரிங்கு. இது வந்து பெயின் பால் ஃபயரிங்கு. இதுவும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதுவும் 100 ரூபாய். இது 100 ரூபாய்க்கு 10 பால் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம ஃபயர் பண்ணி நம்மளோட டேலண்ட்டை காட்டிக்கிட்டு போயிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வாட்டர் ரைடு இருக்குது. அது போட்டு மாதிரி உட்காந்துட்டு பெடல் பண்ணி கையிலேயே பெடல் பண்ணலாம். பெடல் பண்ணி அந்த குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து நேச்சர் பார்க் இருக்குது. அந்த நேச்சர் பார்க்கில் பார்த்திங்கன்னா ஃபவுண்டைன், மியூசிக்கல் ஃபவுண்டைனு, ராக் கார்டனு, பேம்பு ஹவுஸு, பாலி ஹவுஸு, க்ரீன் ஹவுஸு, அப்படி நிறைய இருக்குது. அது உள்ளே அந்த எல்லாமே அந்த ஒரு காம்பவுண்டுக்குள்ளே தான் இருக்குது. அது உள்ளே போனீங்கன்னா நல்லா அந்த நேச்சரில் அந்த செடி நிறைய மரங்கள் செடிகள் எல்லாம் இருக்குது. அதோட பேரும் அதில் போட்டிருக்காங்க. அதை அப்படியே பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு செடி அழகாக ஒரு மனுஷன் மாதிரியே கட் பண்ணி அதுக்கு மாஸ்க் போட்டு விட்ருக்காங்க பாருங்கள். அதுக்கு கூட கொரோனா வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு மாஸ்க் போட்டு விட்ருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா கிளைமேட்டும் நல்லா செம்ம கிளைமேட்டு, நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி, நல்லா சில்னஸ் ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம சென்னைக்கு பக்கத்துலேயே ஒரு ஹில் ஏரியாவில் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா ஏலகிரி வரலாம். 2 நாள் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். 2 நாள் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து நல்லா 2-3 நாள் கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. மைண்டுக்கு நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்குது. பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபவுண்டைன் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு மியூசிக்கல் வாட்டர் ஃபவுண்டைனும் இருக்குது. ஆனால் அது நைட்டு 7 மணிக்கு தான் அது போடுவாங்க. அது இன்றைக்கி இருக்குமான்னு தெரியல, என்ன எப்படின்னு தெரியல. அது 7 மணிக்கு தான் தெரியும். அது 7 மணிக்கு மேலே அது இந்த ஃபவுண்டைன் கிடையாது, அது அந்தாண்ட இருக்குது, பெரிய ஃபவுண்டைன். அதில் வந்து மியூசிக்கல் ஃபவுண்டைன் போடுவாங்க. அது நைட்டு 7 மணிக்கு தான் பார்க்க முடியும். பார்த்திங்கன்னா அதை சுற்றி நல்லா செடி வச்சு அதை நல்லா மெயின்டைன் பண்ணி அந்த டூரிஸ்ட் இதை வந்து கவர்ற மாதிரி நல்லா செம்மையாக பண்ணியிருக்காங்க. பின்னாடி பார்க்குறீங்க நீங்களே, அந்த வாட்டர் ஃபவுண்டைனும் நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க அழகாக. பின்னாடி நிற்கிறது என்னோடய சகல். அவர் அதுக்கு பின்னாடி ரெட் கலர் தொப்பி போட்டுக்கிறது என்னோடய மச்சான். ஒரு குழந்தை ஃபேமிலியோடு வந்திருக்காங்க.
இவர் நம்ம சப்ஸ்கிரைபர். இவர் வந்து என்னோட மச்சானோட பையன், பெரிய பையன். இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு, ஆரஞ்சு முட்டாய். என்ன போய் பாருங்கள், ஆரஞ்சு முட்டாய்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. விடு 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 நீ விடு நீ விடு. ഞാൻ കണ്ടു കാണിച്ചു. നീ നീച്ച പറ. ഡാഡിസൺ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാം. ഡാഡിസൺ പൂവ് കാണിക്കാൻ പോവുകയാണ്. ഡാഡിസൺ പൂ താണ്ടി നിൽക്കുന്നു, മരത്തിലല്ല ഇരിക്കുന്നു. ഡാഡിസൺ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാൻ പറ. ഡാഡിസൺ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. നീ നോക്കിയിട്ട് പറ, ക്യാമറ നോക്കി. ഡാഡിസൺ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. ഡാഡിസൺ പൂക്കൾ കാണും. കാണിച്ചു. Daddyson! Daddyson! அடுத்து நம்ம Daddyson வெள்ளப்பக்கம். அடுத்து நம்ம Daddyson வா. இவர் பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. அப்படியே மோட்டரில் பம்ப் பண்ணி வர்றது தான் இது. அப்படியே ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸு நல்லா இருக்குது. அதை சுற்றி மூங்கில் மரங்கள்லாம் நட்டு, இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மூங்கில் காடு ஒன்று இருக்குது. மூங்கில் காடுன்னு இல்லை, அது பேம்பு ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேம்பு ஹவுஸும் ஒன்று இருக்குது இது பக்கத்துலேயே. எல்லாம் இதே மாதிரி தான், சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. ஆனால் எல்லாமே வந்து இந்த காம்பவுண்டுக்குள்ளே தான். அந்த நீங்கள் போர்டில் ஃபஸ்ட்டு போர்டில் பார்த்தீங்க இல்லையா, அது எல்லாமே வந்து இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே அடங்கியிருக்கு. இந்த வாட்டர் ஃபால்ஸை வந்து ஃபுல்லாக மோட்டரில் பம்ப் பண்ணி வர்றது தான், ஆர்டிஃபிஷியல் தான். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டாடிசன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.